हेलो क्लास 12, वेलकम बैक टू कॉन्सेप्ट कैप्सूल. नाउ विग्नेश. सो नम्बर अल्कोहल फिनॉल अंड ईथर चैप्टर वो पातटर एंड नियरली कंप्लीट पड़ो 70% वो कवर पड़िया कुछ इनकी वो नम्बर केमिकल प्रॉपर्टीसोड कंटिन्यूएशन पापो सरिया. सो एक्चुअल केमिकल प्रॉपर्टीस वो नम्बर अल्कोहल फिनॉल ईथर वो रे केमिकल प्रॉपर्टी कामचद पातम न्यूक्लियोफिलिक टाइप इलेक्ट्रोफिलिक टाइप. ओके वो न्यूक्लियोफिलिक टाइप वरिकुम नम्बर लास्ट क्लास वो फुल्ला कंप्लीट पड़ो. इनकी वो ओएच बॉन्ड अदावद इलेक्ट्रोफिलिक टाइप एप्पडी वो बिहेव पड़ोदन पापम. एक्चुअल वो इलेक्ट्रोफिलिक टाइप वो फिनॉल्स बिहेव पड़ा अल्कोहल्स मटा बिहेव पड़ो. सो अब पापम अदोड रीसन क्लियर पापम. सो इनकी वीडियो कंप्लीट पड़ेद मे लास्ट वीडियो वरी प्रॉपरा पाकलना पाटेट वन बिकॉज इंटर रिलेटडा सरिया. सो अदरी अंतमारीोना प्रीवियस वीडियोसा ना कवर पड़े अद सरिया. एंड इत ऑर्गेनिक केमिस्ट्री सेकंड चैप्टर फर्स्ट चैप्टर वो हैल्केन्स अंड हैल्वेरिन्स अब ना आलरे वो प्ले लिस्ट अप्डेट पड़े. इफ यू वांट यू कैन वॉच दैट. ओके पुदसा यार चैनल को वंदिरुंदीनाक्का इन वीडियो पिछड़ीनाक सब्सक्राइब पन्नुंग एंड यूस्फुला इरुंचिना उंगा फ्रेंडुक्कुम शेयर पन्नुंग अवंगल वंदु इंद वीडियो पात्तु कत्तुक्कट्टुम. ओके एंड इदु सुम्मा ना फॉर्मालिटीक्काग सोल्लल उंगलोड सपोर्ट एनक्कु कंडिप्पा तेवैप्पडुदु. उंगलोड सपोर्ट कम्मिया इरुक्क इरुक्क एन्नोड वीडियोड फ्रीक्वेंसियुम कम्मिया दान इरुक्कु. ओके एनक्कु अंद मोटिवेशन पळैयपडिक्कु वेणुम्नाक्का उंगलोड सपोर्ट एनक्कु फुल्ला तेवैप्पडुदु. ओके काइंडली रेस्पॉन्स पन्नुंग उंगलोड कमेंट्स देवपड़े उंगोड सब्सक्रिप्शन देवपड़े एलिए वो इट्स गोइंग टू बी मेकिंग डिफरेंस इन मी. ओके वी विल जस्ट बिगिन द वीडियो. ओके ओके गाइस लास्ट वीडियो वरिकुम ना कंप्लीटा रिविशन पड़े लास्ट क्लास. ओके मना ना पोट वीडियो न्यूक्लियोफिलिक रियाक्शनोड रिविशन को ओके रिविशन पाती इट विल बी इनफ. இன்னைக்கு வந்து இதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸோட செகண்ட் டைப்பில் பார்க்க போகிறோம். எலக்ட்ரோஃபில்லிக்கில் எப்படி பிஹேவ் பண்ண போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே ஸோ நான் என்ன சொன்னால் எலக்ட்ரோஃபில்லிக்னு எப்போ சொல்லுவோன்னா இஃப் தட் எலிமெண்ட் இஸ் எலக்ட்ரான் லவ்விங். ஓகே ஸோ இது எலக்ட்ரான் லவ்விங்காக இருக்குன்னா இது எப்படி இருக்கணும், இதோட சார்ஜ் ஷுட் பி பாசிட்டிவ் கரெக்டாக. இது பாசிட்டிவ் சார்ஜாக இருந்தால் தான் இது வந்து எலக்ட்ரான் லவ்விங் எலிமெண்ட்டாக இருக்கும். ஓகே ஸோ எலக்ட்ரோஃபில்லிக்காக எப்போ ஆக்ட் ஆகும்னாக்கா இஃப் த பாண்ட் பிட்வீன் கார்பன் அண்ட் ஓஹெச் பிரேக்ஸ் அப்போ தான் வந்து இது எலக்ட்ரோஃபில்லிக் நேச்சராக வந்து பிஹேவ் பண்ணும். ஓகே அண்ட் பாண்ட் பிட்வீன் கார்பன் அண்ட் ஓஹெச் ரெண்டு கேஸில் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து ஆல்கோஹாலும் ஃபினாலும் பார்த்தியும் படிச்சுட்டு இருப்போம். ஓகே ஈத்தரோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். இப்போதைக்கு ஆல்கோஹால் அண்ட் ஃபினால் மட்டும் படிச்சுட்டு இருக்கோம் கரெக்டாக. ஸோ இதில் ரெண்டு இருக்குது. ஓகே சிஓஹெச் பாண்ட் வந்து ஆல்கோஹால்லையும் இருக்கும் ஃபினால்லையும் இருக்கும் கரெக்டாக. பட் சிஓஹெச் பாண்டு ஃபினாலில் பிரேக் பண்ணுறது கஷ்டம். ஓகே அதோட ரீசன் என்ன உங்கள் ஆப்வியஸாக தெரியும், வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் ஈஸியாக சொல்லிடுவீங்க. இது ஒரு ஃபெனால் ஓகே ஓஹெச் இருக்குது. இந்த சிஓஹெச் பாண்டை பிரேக் பண்ணோனாக்கா இந்த டபுள் பாண்ட் இந்த எஸ்பி டூ கார்பனை பிரேக் பண்ணி தான் வரணும். ஓகே விச் இஸ் நாட் பாசிபிள். ஓகே நாட் பாசிபிள்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்லலாம். ஓகே பட் உங்கள் ஆல்கோஹாலில் வந்து அந்த கார்பன் வந்து எஸ்பி த்ரீ ஹைபிரிடைஸ் சிங்கிள் பாண்ட் கார்பன். ஸோ அதனால் ஈஸியாக வந்து சிஓஹெச் பாண்டை வந்து பிரேக் பண்ணிடலாம். ஓகே so let us study the reaction due to the breakage of COH bond. COH bond break aagrana enna enna reaction la varudun paapom. maina naal reactions possible. okay and adukapram oru chinna chinna special reactions la irukku adala vandu enna detail la paapom seri. so idu eludhikonga only shown by alcohols and it is not shown by phenol. okay first of all yeah phenol kaamikadendradha nama paapom seri. see let us consider an alcohol. okay idu dhaan nam alcohol correct ah carbon OH. ஓகே ஸோ இந்த ஆல்கோஹாலில் இஃப் ஐ எம் பிரேக்கிங் திஸ் ஓஹெச் பாண்ட் என்னாகும், கார்பன் கிட்டே இருக்க ரெண்டு எலக்ட்ரான் என்ன பண்ணிடும், ஆக்சிஜன் வந்து ஒரு எலக்ட்ரானை வாங்கிட்டு நெகட்டிவ் சார்ஜாக மாறிடும். ஓகே ஸோ ஓஹெச் மைனஸ் ஆகிடும், கார்பன் வந்து ஒரு கேட்டியோனை மாறிடும் விச் இஸ் கார்பன் கேட்டியோன். ஓகே ஸோ இனிஷியலி என்ன ஆகுதுன்னா ஒரு ஆல்கோஹால் எடுத்திருக்கேன் RCS2 OH எடுத்திருக்கேன். ஓகே இஃப் ஐ எம் ட்ரைங் டு பிரேக் திஸ் இது என்னவாகும், ஒரு கார்போ கேட்டியோன் தனியாக பிரிஞ்சிடும். ஓகே இந்த பாண்ட் பிரேக் ஆகிட்டு ஆக்சிஜன் ஒரு எலக்ட்ரானை பிடுங்கிட்டு ஓடிடும் வெளியே. ஓகே ஆக்சிஜன் என்ன பண்ணும், ஒரு எலக்ட்ரானை பிடுங்கிட்டு லோன் பேர் எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா லோன் பேரோடு நெகட்டிவ் சார்ஜாக மாறிடும். ஓகே ஸோ இந்த இடத்துல கார்பன் வந்து ஒரு கேட்டையானாக மாறிடும் சரியா. ஸோ இது பாருங்கள் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு எலிமெண்ட்டாக பாசிட்டிவ்லி சார்ஜ் எலிமெண்ட்டாக என்ன சொல்லியிருக்கேன், தீஸ் ஆர் எலக்ட்ரான் லவ்விங். இப்போ இந்த கார்பனுக்கு ஒரு எலக்ட்ரான் கொடுத்தா உடனே வாங்கிடும். ஓகே ஸோ தீஸ் ஆர் எலக்ட்ரான் லவ்விங்.
So these are electrophiles. Okay, in the electrophiles, okay, எதிலும் கொண்டு வர முடியும்னாக்க, it is only in the alcohol. Okay, phenolல இந்த மாதிரி electrophile கொண்டு வர முடியாது. Okay, the reason is, ரெண்டு reason இருக்கு. ஒன்று இதில் carbon பாருங்க, carbon is sp3 hybridized. Okay, இந்த இடத்துல கார்பனை சுற்றி எந்த டபுள் பாண்டுமே கிடையாது. ஓகே, ஸோ sp3 ஹைப்ரிடைஸ்டாக இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னால், உங்களுக்கு நான் ரியாக்டிவிட்டி ஒன்று சொல்லி கொடுத்தேன், எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி வந்து sp2 and sp3. இதுக்கு எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி வந்து ஆர்டர் ஆஃப் எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி எப்படி இருக்கும்னாக்கா, sp3 ஹைப்ரிடைஸ்ட் வந்து எப்படி இருக்கும், லெஸ் எலக்ட்ரோ நெகட்டிவாக இருக்கும். ஓகே, ஸோ லீஸ்ட் எலக்ட்ரோ நெகட்டிவ் sp3-ஆக இருக்கும், மோஸ்ட் எலக்ட்ரோ நெகட்டிவ் வந்து sp-ஆக இருக்கும். ஓகே, ஸோ இந்த இடத்துல sp3 இருக்கிறனால திஸ் இஸ் ஹேவிங் லெஸ் எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி. ஓகே, எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி கம்மியாக இருக்குதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஆக்சிஜனை ஈஸியாக ரிலீஸ் பண்ணிடும். ஓகே, ஸோ தே கேன் ரிலீஸ் த ஆக்சிஜன் ஈஸிலி. ஆக்சிஜன் ஈஸியாக வெளியே போயிடுச்சுன்னா நமக்கு வந்து கார்போகேட்டியோன் ஃபார்ம் பண்ணிடும், விச் இஸ் அன் எலக்ட்ரோஃபைல். ஓகே, செகண்ட் ரீசன் என்னன்னாக்கா, ஆப்வியஸ்லி த பாண்ட், சிங்கிள் பாண்டை பிரேக் பண்ணுறது கஷ்டமா இல்லை டபுள் பாண்டை பிரேக் பண்ணுறது கஷ்டமா, சிங்கிள் பாண்டை பிரேக் பண்ணுறது தான், ஐ மீன் டபுள் பாண்டை பிரேக் பண்ணுறது தான் கஷ்டம். ஓகே, இந்த இடத்துல கார்பனுக்கு வந்து சிங்கிள் பாண்ட் இருக்கனால, ஓகே இந்த இடத்துல ஐ மீன் இந்த இடத்துல வந்து கார்பனுக்கு சிங்கிள் பாண்ட் இருக்கனால, இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜன் இருக்க பாண்டை பிரேக் பண்ணுறது இஸ் கம்பேரிட்டிவ்லி ஈஸி, கரெக்டாக. பட் இந்த இடத்துல கார்பனுக்கு வந்து டபுள் பாண்ட் இருக்கும், எந்த இடத்துலனா இந்த கேஸில். ஓகே, பிகாஸ் அந்த இடத்துல கார்பன் வந்து sp2 ஹைப்ரிடைஸ்டாக இருக்குது, ஸோ கார்பனை சுற்றி ஒரு டபுள் பாண்ட் இருக்கிறதுனால இந்த இடத்துல கார்பனோட பாண்டை பிரேக் பண்ணுறது ஈஸி இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபினால். ஓகே, ஆல்சோ sp2 ஹைப்ரிடைஸ்டாக இருக்கனால இதோட எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி கம்பேர்ட் டு திஸ் கொஞ்சம் அதிகம். ஓகே, எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி அதிகம்னு என்ன அர்த்தம், இன்ஸ்டெட் ஆஃப் லீவிங் த ஆக்சிஜன் என்ன பண்ணி இந்த கார்பன் வந்து எனக்கு நீ ஆக்சிஜனை கொடுன்னு வாங்கிக்கும், ஐ மீன் உங்ககிட்ட இருக்க எலக்ட்ரானை கொடுன்னு ஆக்சிஜன் கிட்டேன்னு வாங்கிக்கும். ஸோ அப்படி வாங்குறதுனால தான் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த ரெசனன்ஸ் நடந்துச்சு, உள்ளே எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான் வந்துடும், அந்த எலக்ட்ரான் வந்து அப்படியே கார்பனுக்குள்ளே இந்த ரிங்குக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஓகே, நான் ரெசனன்ஸ் எப்படி நடக்கும்ன்றத நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன், அது எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஓகே, ஸோ sp2 ஹைப்ரிடைஸ்டாக இருக்கிறதுனால ரெசனன்ஸ் நடக்க ஆரம்பிச்சிடும், ரெசனன்ஸ் நடக்கிறதுனால உங்களுக்கு ஆக்சிஜன் வந்து எந்த விதமான சார்ஜும் இல்லாமல் நியூட்ரலாக இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் ஆகாது, சரியா? ஸோ அதனால் இது வந்து எலக்ட்ரோஃபைலாக இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி, புரிஞ்சா? ஸோ திஸ் இஸ் அ ரீசன் வை ஃபினால் இஸ் நாட் ஷோவிங் எலக்ட்ரோ ஐ மீன் எலக்ட்ரோஃபில்லிக் ரியாக்ஷன். ஓகே, பட் ஸ்டில் உங்களால் வந்து ஃபினால் வந்து எலக்ட்ரோஃபைலை ஆக்ட் பண்ண வைக்க முடியும். எப்போனா இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஜிங்க் அட் வெரி ஹை எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர். ஓகே, இதே மாதிரி நம்ம ஹாலோஅல்கேன்ஸ் அண்ட் ஹாலோஅரீன்ஸ் படிக்கிறப்பையும் நம்ம வந்து சில ரியாக்ஷன்ஸை வந்து இம்பாசிபிளாக இருக்க ரியாக்ஷனை நம்ம நிறைய ப்ரெஷர் கொடுத்து என்ன பண்ணும், ரியாக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஜிங்க் அண்ட் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் டெஃபினெட்லி ஃபினாலில் இருக்க அந்த COH பாண்டையும் உங்களால் வந்து பிரேக் பண்ண முடியும், சரியா? நான் திஸ் இஸ் ஆல் அபவுட் இன்ட்ரடக்ஷன் பார்ட். ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரியாக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன். ஓகே, இல்லை வந்து நாலு ரியாக்ஷன் மெயினாக இருக்குது எலக்ட்ரோஃபில்லிக்கில். அதில் ஃபஸ்ட் ரியாக்ஷன் வந்து ரியாக்ஷன் வித் ஹைட்ரோஜன் ஹாலைட். ஓகே, ஸோ இந்த ரியாக்ஷன் நீங்கள் ஆல்ரெடி வந்து ஹாலோஅல்கேன்ஸ் அண்ட் ஹாலோஅரீன்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இது ஒரு ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகே, என்ன டிஃப்ரென்ஸ்னா, ஹாலோஅல்கேன்ஸ் அண்ட் ஹாலோஅரீன்ஸை ப்ரிப்பரேஷன் ஆஃப் RX வந்து பார்ப்போம், அதாவது அல்கைல் ஹாலைடை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ரியாக்ஷன் யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல எதுக்கு படிக்கிறோன்னா, ஆல்கஹாலோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுறோம், சரியா? ஸோ ஆகும் மொத்தம் இந்த ரெண்டு ரியாக்ஷனுமே சேம் தான். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், ரியாக்ஷன் வித் ஹைட்ரோஜன் ஹாலைட் பண்ணால் என்ன ஆகுது, நம்ம ஆல்கஹாலை இஃப் யூ ஆர் ட்ரைங் டு ரியாக்ட் இட் வித் ஹைட்ரோஜன் ஹாலைட். ஓகே, ஹைட்ரோஜன் ஹாலைடு இந்த எக்ஸ் இருக்குல்ல, இந்த இடத்துல எந்தெந்த ஹாலைட்ஸாக இருக்கலாம்னாக்கா, இட் கேன் பி யுவர் குளோரின், இட் கேன் பி யுவர் ப்ரோமின், அண்ட் இட் கேன் பி யுவர் அயோடின். ஓகே, பட் இட் கேன் நாட் பி யுவர் ஃப்ளோரின். ஓகே, ஏன் ஃப்ளோரின் இருக்க முடியாதுன்னா, உங்களோட எஃப் இஸ் வெரி ஸ்மால் இன் சைஸ், இதை வந்து ஹைட்ரோஜனோ ஃப்ளோரினோ ரெண்டுமே ரொம்ப ஸ்மால், இதை வந்து பிரிக்கிறது இஸ் இம்பாசிபிள், இந்த HF பாண்டை பிரேக் பண்ணுறதே கஷ்டம், சரியா? ஸோ அதனால் ஜென்ரலி வி டோன்ட் டேக் எஃப், அதாவது ஹைட்ரோஜன் ஃப்ளோரைடு. ஓகே, அதே மாதிரி அயோடைடும் எடுக்க மாட்டோம்னா எக்ஸ்ட்ரீம்லி லார்ஜ் சைஸ் இருக்குது, ஸோ ரொம்ப ஈஸியாகவே இதை வந்து பாண்டை பிரேக் பண்ணிடலாம், ஸோ அதனால் அதையும் எடுக்கல. ஓகே, ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஃப்ளோரின் அண்ட் அயோடினை வந்து நம்ம எடுக்க ஐ மீன் ஓகே அயோடினும் எடுத்துருக்கலாம். ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ அது பிரச்சனை இல்லை.
ஃப்ளோரின் மட்டும் தான் நம்ம எடுக்கல. ஓகே மேபி அயோடினும் வந்து ஃபார்ம் பண்ணலாம். என்ன பிரச்சனைனா அந்த அளவுக்கு ரியாக்ஷன் வந்து ஸ்மூத்தாக இருக்காது, அதான் ஒன்று வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஸோ ரியாக்ஷன் வித் ஹைட்ரோஜன் ஹாலைடு வந்து பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஓகே இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், லெட் அஸ் கன்சிடர் அண்ட் ஆல்கஹால். ஓகே ஆல்கஹால் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆல்கஹால் கேன் பி எனி திங், அதர் இட் கேன் பி அ ப்ரைமரி ஆல்கஹால், செகண்டரி ஆல்கஹால் அண்ட் டெர்ஷரி ஆல்கஹால். உங்கள் எல்லாருக்கும் இப்போ ப்ரைமரி செகண்டரி டெர்ஷரி ஆல்கஹால் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னு தெரியும்ல. ஒருவேளை இந்த கார்பன் விச் இஸ் வித் ஓஹெச், ஓகே இதுக்கு நாலு சைட்லேயும் வேறு எந்த கார்பன் செயினுமே இல்லைனாக்கா, இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல மட்டும்தான் கார்பன் செயின் இருந்துச்சா, இட் இஸ் ப்ரைமரி. ஓ ரெண்டு இடத்துல கார்பன் செயின் இருந்துச்சுனா செகண்டரி, மூணு இடத்துலையும் கார்பன் செயின் இருந்துச்சுனாக்கா டெர்ஷரி. ஓகே ஸோ இஃப் யூ டேக் எனி கைண்ட் ஆஃப் ஆல்கஹால், ஓகே இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் யுவர் ஹைட்ரோஜன் ஹாலைட், ஓகே இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் யுவர் ஹைட்ரோஜன் ஹாலைட் என்ன ஆகுனா ரொம்ப சிம்பிளான ரியாக்ஷன், இந்த HX பிரேக் ஆகிட்டு போயிட்டு இந்த ஆர் கூட சேர்ந்துக்கும். ஓகே இந்த எக்ஸ் போய் ஆர் கூட சேர்ந்துக்கும், RX ஃபார்ம் பண்ணும், விச் இஸ் நத்திங் பட் யுவர் ஆல்கைல் ஹாலைட். ஓகே அண்ட் இந்த OHம் இந்த H+ சேர்ந்து உங்களுக்கு வாட்டராக ரிலீஸ் பண்ணிவிடும். ரொம்ப சிம்பிள், குவாய்ட் சிம்பிள் ரியாக்ஷன். ஓகே பட் என்ன பிரச்சனைனா இந்த ரியாக்ஷன்ஸை வந்து உங்கள் எந்த எக்ஸாம்லையும் கேட்க போகிறது கிடையாது. உங்கள் NCERTலாம் கேட்க போகிறதில்ல, உங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் கேட்க போகிறதில்ல. உங்கள் காம்படிட்டிவ் அண்ட் NCERT உங்கள் போர்டு எக்ஸாமில் என்ன கேட்பாங்கன்னா, இந்த ரியாக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு முக்கியமான டெஸ்ட் ஒன்று இருக்குது, அந்த டெஸ்ட்டை தான் கேட்பாங்க, விச் இஸ் நத்திங் பட் லூகாஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஸோ ஆக்சுவலாக என்னென்னா உங்கள் கொஷின் எப்படி வரும்னா, உங்ககிட்ட வந்து மூணு டெஸ்ட் டியூப் கொடுத்துருக்கேன். ஓகே இந்த மூணு டெஸ்ட் டியூப்பில் ஒன்றுத்தில் ப்ரைமரி ஆல்கஹால், ஒன்றுத்தில் செகண்டரி ஆல்கஹால், ஒன்றுத்தில் டெர்ஷரி ஆல்கஹால் இருக்குது. ஓகே இந்த ப்ரைமரி செகண்டரி டெர்ஷரி ஆல்கஹாலை நீங்கள் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எனக்கு சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஓகே பிகாஸ் இதோட ஸ்மெல்ஸ் எல்லாத்துக்குமே சேமாக இருக்கும், கலர் எல்லாத்துக்குமே சேமாக இருக்கும். ஓகே ஸோ இது எப்படி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்னு கேட்கலாம். ஓகே ஸோ இன் ஆர்டர் டு ஐடென்டிஃபை ப்ரைமரி செகண்டரி அண்ட் டெர்ஷரி ஆல்கஹால் நம்ம ஒரு டெஸ்ட் யூஸ் பண்ணுவோம், விச் இஸ் நோன் அஸ் லூகாஸ் டெஸ்ட், விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டெஸ்ட். ஓகே ஸோ இந்த லூகாஸ் டெஸ்ட்டில் என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம லூகாஸ் ரீஏஜென்ட்டை யூஸ் பண்ணுவோம். ஓகே லூகாஸ் ரீஏஜென்ட்னா என்னதுன்னா, இட் இஸ் கன்சிஸ்டிங் ஆஃப் கான்சன்ட்ரேட்டட் SCL அண்ட் ZNCL2, இது ரெண்டுத்தோட மிக்சர் தான் உங்களோட லூகாஸ் ரீஏஜென்ட். ஓகே ஸோ உங்களோட ஆல்கஹால் இந்த மூணு டெஸ்ட் டியூப்லேயும் ஆல்கஹால் போட்டிருக்கீங்களா, இந்த மூணு ஆல்கஹால்லையும் லூகாஸ் ரீஏஜென்ட்டை நீங்கள் வந்து போட்டுருவீங்க, டிசால்வ் பண்ணிவிடுவீங்க. ஓகே இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த லூகாஸ் ரீஏஜென்ட்டும் ஆல்கஹாலும் ரொம்ப நல்லாவே மிக்ஸ்அப் ஆகிடும். ஓகே தே வில் மிக்ஸ்அப் வெரி நீட்லி. ஓகே ஸோ என்ன ஆகுதுன்னா, ரியாக்ஷன்ஸை பாருங்கள். ஃபர்ஸ்ட் ப்ரைமரி ஆல்கஹால் எடுத்துருக்கேன். ஓகே ப்ரைமரி ஆல்கஹாலில் இஃப் ஐ எம் ஆடிங் திஸ் வாட் லூகாஸ் ரீஏஜென்ட், இந்த டெஸ்ட் டியூப்பில் வந்து லூகாஸ் ரீஏஜென்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன், அப்போ என்ன ஆகும்னாக்கா, சி இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ரியாக்ஷன் நடக்கும். ஓகே எந்த ரியாக்ஷன், இந்த ROH ஆல்கஹால் ப்ளஸ் HX இருக்குல்ல, HX பதிலாக உங்களோட HCL வந்து நடக்க போகுது. ஓகே உங்களோட ஹைட்ரோஜன் ஹாலைடுக்கு பதிலாக உங்களோட ஹைட்ரோஜன் குளோரைடு வந்து இந்த இடத்துல ரியாக்ஷனில் வரும். அப்போ என்ன ஆகும், இந்த ரியாக்ஷனில் ஆர் என்னது இந்த இடத்துல நம்மளோட ஆல்கஹால், எக்ஸில் வந்து இந்த இடத்துல வந்து குளோரின் ஆடும். சரியா ஸோ மீதி இருக்கிறது வாட்டர் வெளியே வந்துடும். சரியா ஸோ இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ ரியாக்ஷன் போட்டதுக்கப்புறம் அந்த ரியாக்ஷன் மேலே நான் எழுதி கொடுத்த ரியாக்ஷன் நடந்து உங்களுக்கு வந்து ஆல்கைல் ஹாலைட் ஃபார்ம் பண்ணும். இந்த இடத்துல வந்து என்ன என்ன ஹாலைடுனா, ஏதோ ஒரு ஆல்கைல் ஹாலைட்க்கு பதிலாக குளோரைட், ஆல்கைல் குளோரைட் ஃபார்ம் பண்ணும். சரியா ஓகே இதே மாதிரி ஆல்கைல் குளோரைட் ஃபார்ம் பண்ணும். செகண்டரி ஆல்கஹால் எடுத்தோம்னா அந்த இடத்துல லூகாஸ் ரியேஜன் போட்டதுக்கப்புறமா என்ன ஆகும், செகண்டரி ஆல்கைல் ஹாலைட் ஃபார்ம் பண்ணும். ஓகே அதே மாதிரி இதுவும் போட்டோம்னா டெர்ஷரி ஆல்கைல் ஹாலைட் ஃபார்ம் பண்ணும். ஓகே ஸோ இந்த மூணுமே வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து நான் மேலே எழுதி போட்டுட்டேன். சரியா HCL வந்து உங்களோட HX பதிலாக HCL வந்து நடக்க போகுது. சரியா நவ் இப்போ ரியேஜென்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் டியூப்பில் இந்த இது உள்ள இந்த கம்போனன்ட்ஸ் தான் இருக்குது. ஓகே ஸோ இப்போ இதிலேருந்து நம்ம ஈஸியாக வந்து எது ப்ரைமரி எது செகண்டரி எது டெர்ஷரின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெர்ஷரி ஆல்கஹால் எப்படி கண்டுபிடிப்போம்னா, நீங்கள் லூகாஸ் ரியேஜென்ட்டை போட்ட அட் தட் செகண்ட் போட்ட உடனே உங்களுக்கு இன்ஸ்டன்ட்லி டர்பிடிட்டி இருக்கும். ஓகே ஸோ ப்ரெசிப்டேட் ஃபார்ம் பண்ணிடும், இன்ஸ்டன்ட்லி உங்களுக்கு ப்ரெசிப்டேட் ஃபார்ம் பண்ணிச்சுன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லிடலாம், நீங்கள் எனக்கு கொடுத்தது வந்து டெர்ஷரி ஆல்கஹால்னு அவங்களுக்கு சொல்லிடலாம். ஓகே ஒருவேளை அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு ப்ரெசிப்டேட் ஃபார்ம் பண்ணல, கொஞ்சம் லேட்டாக ஃபார்ம் ஆச்சு, ஓகே லேட்டர் டர்பிடிட்டி இருந்துச்சுனாக்கா இட் இஸ் கோயிங் டு பி அ செகண்டரி ஆல்கஹால். ஒருவேளை உங்களுக்கு டர்பிடிட்டியை ஃபார்ம் பண்ணனாக்கா இட் இஸ் கோயிங் டு பி அ வாட் ப்ரைமரி ஆல்கஹால். புரிஞ்சா?
ஸோ திஸ் இஸ் அ வே வில் ஐடென்டிஃபை ப்ரைமரி செகண்டரி அண்ட் டெர்ஷரி ஆல்கஹோல். இப்போ நம்ம இந்த பார்ட் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் சிஎம்ஐ கூட இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல்ஸ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். லூகாஸ் டெஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே, ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃபைனலாக இந்த எக்ஸாமில், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லேயே இது வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த டாபிக் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரிஞ்சா? ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் யூ ரியாக்ஷன் வித் ஹைட்ரோஜன் ஹேலைட். புரிஞ்சா? இப்போ செகண்ட் ரியாக்ஷன் பார்ப்போம், டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னா. செகண்ட் ரியாக்ஷன் பார்த்தோம்ல, ரியாக்ஷன் வித் ஃபாஸ்பரஸ் ட்ரை ப்ரோமைட். ஓகே, ரியாக்ஷன் வித் ஃபாஸ்பரஸ் ட்ரை ப்ரோமைட். ஓகே, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஆல்கோஹால் வந்து எப்போ வந்து ஃபாஸ்பரஸ் ட்ரை ப்ரோமைட் கூட ரியாக்ட் பண்ண வச்சா என்ன ஆகுது, அதாவது பிபிஆர் த்ரீ கூட ரியாக்ட் பண்ண வச்சோம்னா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ரியாக்ஷன் இஸ் வெரி சிம்பிள்டா, ரொம்ப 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 ஈஸியான ரியாக்ஷன் தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. டைரக்ட் ரியாக்ஷன், சி ஃபர்கட் அபவுட் திஸ் த்ரீ. ஓகே, ஸோ ஆல்கைல் ஒரு ஆல்கோஹால் எடுத்திருக்கேன், ROH எடுத்திருக்கேன், ROH கூட ஃபாஸ்பரஸ் ட்ரை ப்ரோமைட் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ரியாக்ஷன்ஸை பார்த்துருவோம். ஓகே, ரியாக்ஷன் பார்த்தோம்னா, சி இந்த இடத்துல வந்து மூணு பிஆர் இருக்குது. ஓகே, மூணு பிஆர் இருக்குது அண்ட் எவ்வளோ ஆர் இருக்குது, மூணு ஆர் இருக்குது. ஸோ இது ரெண்டும் கம்பைன் பண்ணி என்னாச்சும் ஆர்பிஆர் த்ரீ மோல்ஸ் ஃபார்ம் பண்ணிடும், த்ரீ மோல்ஸ் ஆஃப் ஆர்பிஆர் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகே, மீதி என்ன இருக்குது, இந்த இடத்துல ஒரே ஒரு ஃபாஸ்பரஸ் இருக்குது பட் மூணு ஆக்சிஜன் அண்ட் மூணு ஹைட்ரோஜன் இருக்குது. ஓகே, ஸோ இதை என்ன பண்ணிக்கலாம், H3PO3-ஆக மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ ரியாக்ஷன் இஸ் வெரி சிம்பிள், ஆல்கைல் ப்ரோமைடு வந்து ஃபார்ம் பண்ணிக்கும். ஓகே, ஸோ உங்களோட ஆல்கோஹால் வென் இட் இஸ் ரியாக்டிங் வித் யுவர் ஃபாஸ்பரஸ் ட்ரை ப்ரோமைட், உங்களுக்கு வந்து ஆல்கைல் ப்ரோமைட் கிடைக்கும். ஓகே, ஸோ திஸ் இஸ் யுவர் செகண்ட் ரியாக்ஷன். செகண்ட் ரியாக்ஷன் இஸ் வெரி சிம்பிள். ஓகே, தேர்ட் ரியாக்ஷன் இஸ் அன் இம்பார்ட்டண்ட் ரியாக்ஷன், டீஹைட்ரேஷன். ஓகே, டீஹைட்ரேஷன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, டீஹைட்ரேஷன்னா ரிமூவல் ஆஃப் வாட்டர். ஓகே, ஸோ எதெல்லாம் உங்களுக்கு டீஹைட்ரேட்டராக யூஸ் ஆகும்னாக்கா, ஆசிட். ஆசிட் இஸ் அ வெரி குட் டீஹைட்ரேட்டர். ஓகே, ஸோ முக்கியமாக ஆசிட் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணி நம்ம டீஹைட்ரேஷன் ப்ராசஸை நடத்துவோம். ஓகே, பட் நீங்கள் வந்து எந்த கைண்ட் ஆஃப் ஆசிடை யூஸ் பண்ணுன்றது உங்களோட கம்போனண்ட்டை வச்சுருக்கு. ஓகே, நீங்கள் இப்போ ரியாக்டன்ட் எடுக்கிறீங்களா, இந்த ரியாக்டன்ட் வந்து மோஸ்ட் ரியாக்டிவ் எலிமெண்ட்டாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வீக் ஆசிட் யூஸ் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற இந்த ஆல்கோஹால் வந்து லீஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹாலாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆசிட் எடுத்துக்கணும். ஓகே, ஸோ 1 degree, 2 degree, and 3 degree எது மோஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால் அண்ட் எது லீஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால், 3 degree தான் லீஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால் அண்ட் 1 degree தான் மோஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால். நான் என்ன சொல்லியிருந்தேன், ஆஸ் த நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ் இன்க்ரீசஸ் த ரியாக்டிவிட்டி டிக்ரீசஸ்ன்னு சொன்னேன், கரெக்டாக? ஸோ வந்து நம்மளுக்கு டெர்ஷரி ஆல்கோஹால்ஸ் ஆர் லீஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால். அப்போ அதுக்கெலாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஓகே, ஒன் மினிட்ஸ் மாற்றி சொல்லிட்டேன். ப்ரைமரி, செகண்டரி, டெர்ஷரி, ஓகே, இந்த மூணு இருக்குது. எது வந்து லீஸ்ட் ரியாக்டிவ் சப்ஸ்டன் பார்த்தா நம்ம ப்ரைமரி ஆல்கோஹால். ஓகே, பிகாஸ் இதுக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ரியாக்ட் பண்ண வைக்க முடியாது. ஓகே, ஸோ லீஸ்ட் ரியாக்டிவ் பார்த்தோம்னாக்கா இது வந்து ப்ரைமரி. ஓகே, மோஸ்ட் ரியாக்டிவ் பார்த்தா டெர்ஷரி. ஓகே, ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளால் வந்து அசிடிட்டியை காமிச்சிட முடியும், சரியா? ஸோ ப்ரைமரி ஆல்கோஹால் எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், வி நீட் டு யூஸ் அ ஸ்ட்ராங் ஆசிட். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரைமரி ஆல்கோஹால் எடுத்திருக்கல, சி இந்த இடத்துல ஒரு ப்ரைமரி ஆல்கோஹால் எடுத்திருக்கேன், இந்த இடத்துல அதில் நான் என்ன பண்ணுறேன், கான்சன்ட்ரேட்டட் ஆசிட் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை இந்த இடத்துல வந்து செகண்டரி ஆல்கோஹால் எடுத்திருக்கேன், செகண்டரி ஆல்கோஹால் எடுத்தாக்கா என்ன, இது வந்து கொஞ்சம் ரியாக்டிவிட்டி அதிகம். ஓகே, ஸோ அதனால் என்ன பண்ணிட்டு ஒரு வீக் பேஸ் எடுத்திருக்கேன், ஐ மீன் வீக் ஆசிட் எடுத்திருக்கேன். ஓகே, 80% ஆஃப் PO3. அதுவே இன்னொரு டெர்ஷரி ஆல்கோஹால் எடுத்தாக்கா இது வந்து மோஸ்ட் ரியாக்டிவ் ஆல்கோஹால், கரெக்டாக? ஸோ அதனால் இன்னமும் ரொம்ப ரொம்ப வீக் ஆசிட் எடுத்திருக்கேன், 20% ஆஃப் H3PO3. ஓகே, ஸோ இதோட ரியாக்டிவிட்டிலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டீஹைட்ரேஷன் எப்படி நடக்குது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டீஹைட்ரேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னா எல்லா கேஸும் நடக்காது. ஓகே, டீஹைட்ரேஷன் எப்போ நடக்கும்னா உங்களுக்கு பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடந்தால் மட்டும்தான் டீஹைட்ரேஷன் நடக்கும். நல்லா கவுனிங்க, பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன்னா என்னன்னாக்கா, சி இந்த இடத்துல, இந்த இடத்துல என்ன இருக்குது, கார்பன் இருக்கா? ஓகே, கார்பன் வந்து என்ன அடிச்சு இந்த இடத்துல OH கூட அட்டாச் ஆகிருக்கு. ஓகே, அண்ட் இந்த இடத்துல கார்பன் கூட என்ன இருக்குது, வேறு ஒரு கார்பன் இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல கார்பன் விச் இஸ் அட்டாச் டு OH என்ன சொல்லணும், ஆல்ஃபா ஹைட்ரோஜன் சொல்லுவோம். ஓகே, ஸோ ஆல்ஃபா ஹைட்ரோஜன் கூட ஆல்ஃபா கார்பன் சொல்லுவோம். ஓகே, அண்ட் இந்த ஆல்ஃபா கார்பன் கூட அட்டாச் ஆகிருக்க இன்னொரு கார்பன் வந்து பீட்டா கார்பன் சொல்லுவோம். ஓகே, ஸோ எப்போல்லாம் வந்து ஒரு கார்பன் கூட இன்னொரு கார்பன் அட்டாச் ஆகிருக்கும் டைரெக்ட்லி, ஓகே,
in the presence of OH. ஓகே இதை இதை வந்து நம்ம வந்து பீட்டா எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நல்லா கவனிங்க, ஒரு கார்பன் இருக்கணும். ஓகே இந்த கார்பன் கூட இன்னொரு கார்பன் அட்டாச்சாக இருக்கணும். ஓகே ஸோ இந்த கேஸை நமக்கு பீட்டா எலிமினேஷன் மெத்தட் வந்து ப்ராசஸ் வந்து பாசிபிள். ஓகே ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வென் யூ ஆர் ஆடிங் அ கான்சன்ட்ரேட்டட் H2SO4 இன் திஸ் ரியாக்ஷன் என்ன ஆகும்னா, இந்த ஆல்ஃபா ஐ மீன் இந்த ஆல்ஃபா கார்பன் கூட OH ஜாயின் இருக்குல்ல, இந்த OHல இந்த H+ வந்து பிரேக் ஆகிடும். ஓகே அதே மாதிரி உங்கள் பீட்டா கார்பனில் இருக்க ஏதோ ஒரு ஹைட்ரோஜன் வந்து பிரேக் ஆகிடும். ஓகே ஒரு ஹைட்ரோஜன் இங்கேருந்து பிரேக் ஆகும், ஒரு ஹைட்ரோஜன் இந்த ரெண்டு இந்த கார்பன்லேருந்து எந்த ஹைட்ரோஜன் வேணாலும் பிரேக் ஆகும். இட் கேன் பி திஸ் ஒன், திஸ் ஒன், திஸ் ஒன், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே எது பிரேக் ஆனாலும் சரி உங்களுக்கு சேம் ரியாக்ஷன் தான் நடக்கும். ஓகே ஸோ என்னாகும், இந்த ஹைட்ரோஜன் அண்ட் இந்த ஹைட்ரோஜன் ஐ மீன் சாரி இந்த OH பாண்ட் பிரேக் ஆகிடும், இந்த இடத்துல ஹைட்ரோஜன் பாண்ட் பிரேக் ஆகிடும். அப்போது H+ OH சேர்ந்து உங்களுக்கு வாட்டர் வந்து ரிமூவ் ஆகிடும். சரியா வாட்டர் ரிமூவ் ஆகிட்டு இப்போ இந்த இடத்துல கார்பனுக்கு எத்தனை பாண்ட் ஆகிடுச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ஹைட்ரோஜன் பிரேக் பண்ணிட்டேன். ஓகே அண்ட் இந்த OH போயிடுச்சு, இப்போ கார்பனுக்கு வந்து ரெண்டு பாண்ட் ஆகிடுச்சா. ஸோ இதோட பாண்டை சாட்டிஸ்ஃபை பண்ணால் என்ன பண்ணணும், இது வந்து இந்த கார்பன் கூட வந்து டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணணும். பிகாஸ் இந்த இடத்துலையும் மூணு பாண்ட் தான் இருக்குது, இந்த இடத்துலையும் மூணு பாண்ட் இருக்குது, இது ரெண்டும் டபுள் பாண்ட் மேக் பண்ணிவிட்டு ஃபோர் வேலன்ஸி கிரியேட் ஐ மீன் ஃபோர் பாண்ட் கிரியேட் பண்ணிடுவாங்க. ஓகே சி ஹியர் என்ன ஆகிடுச்சு, வாட்டர் ரிமூவ் ஆகிடுச்சு. வாட்டர் ரிமூவ் ஆகிட்டு இந்த ரெண்டு கார்பனும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் ஸ்டெபிலிட்டிக்காக, இது ரெண்டும் பாண்ட் பண்ணிவிட்டு ஈத்தீன் ஃபார்ம் பண்ணிடுச்சு. ஓகே ஸோ இன் திஸ் வே உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் நடக்குது. ஓகே வென் யுவர் ப்ரைமரி ஆல்கஹால் ரியாக்ட் வித் யுவர் கான்சன்ட்ரேட்டட் H2SO4 இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் 473 கெல்வின். ஓகே உங்களுக்கு பீட்டா எலிமினேஷன் மெத்தட் நடக்கும், அதனால் என்னாகும், ஆல்ஃபா கார்பன்லேருந்து OH பிரேக் ஆகிட்டு பீட்டா கார்பன்லேருந்து ஒரு H பிரேக் ஆகிட்டு ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணிவிடும், விச் இஸ் யுவர் ஈத்தீன். ஓகே ஸோ செகண்டரி ஆல்கஹால் எப்படி ரியாக்ஷன் நடக்குதுன்னு பாருங்கள். செகண்டரி ஆல்கஹால் இஸ் வெரி சிம்பிள். ஓகே ஸோ இது செகண்டரி ஆல்கஹால்னு இது ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த இடத்துல கார்பன் கூட OH இருக்குது, கார்பனுக்கு லெஃப்ட்லேயும் ஒரு கார்பன் ரைட்லேயும் ஒரு கார்பன், ஸோ டெஃபினெட்லி இட் இஸ் அ செகண்டரி ஆல்கஹால். ஓகே ஸோ இந்த இடத்துல வந்து இது செகண்டரி ஆல்கஹால்ன்றது 80% ஆஃப் H3PO3 கொஞ்சம் வீக் ஆசிட் எடுத்திருக்கும். ஓகே இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் 453 கெல்வின். ஓகே ஸோ இதில் இந்த இடத்துல அகெயின் என்னது, எந்த கார்பன் கூட OH ஜாயின் ஆயிருக்கோ அதை வந்து ஆல்ஃபா கார்பன் சொல்லுவோம். அதுக்கு பக்கத்தில் இருக்க ரெண்டு கார்பனும் வந்து பீட்டா கார்பன். ஓகே திஸ் இஸ் ஆல்ஃபா கார்பன் அண்ட் திஸ் ஒன் அண்ட் திஸ் ஒன் இஸ் பீட்டா கார்பன். ஓகே இப்போ என்ன பண்ண போகிறோம், நமக்கு பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடக்க போகுது. அப்போ என்ன ஆகும், இந்த ஆல்ஃபா கார்பனில் இருக்க OH ஓகே வில் கோ அண்ட் கம்பைன் வித் எனி ஆஃப் த ஹைட்ரோஜன். ஓகே அது இந்த கார்பனில் இருக்க ஹைட்ரோஜனாகவும் இருக்கலாம், இல்லை இந்த கார்பனில் இருக்க ஹைட்ரோஜனாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு ஹைட்ரோஜனை பிரேக் பண்ணும். நான் வந்து இந்த ஹைட்ரோஜன் பிரேக் பண்ணதுன்னு நினச்சிக்கிறேன். அப்போ என்னாகும், OH-ம் H-ம் சேர்ந்து H2O ஃபார்ம் பண்ணும், H2O ரிலீஸ் ஆகிடும். ஓகே மீது என்ன இருக்குது, இந்த இடத்துல ரெண்டு பாண்ட் இருக்குது, இந்த இடத்துல மூணு பாண்ட் இருக்குது. அப்போ ஆப்வியஸாக இது என்ன பண்ணிடும், டபுள் பாண்ட் மேக் பண்ணிடும். டபுள் பாண்ட் மேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்படி ஆகிடும். ஓகே HH அண்ட் இந்த ரெண்டு கார்பனுக்கு நடுவில் டபுள் பாண்ட் வந்துடும் அண்ட் இந்த இடத்துல H3 ஃபுல்லாக இருக்கும். ஓகே ப்ரோப் 1E-ன்னு ஃபார்ம் பண்ணும். ஓகே சரியா சரி பாருங்கள் எப்படி வந்து நமக்கு டீஹைட்ரேஷனால் ஆல்கஹால் வந்து ஈத்தீன் ப்ரோப்பீனாக மாறுது. ஓகே புரிஞ்சா, இந்த ரெண்டு ரியாக்ஷன் புரிஞ்சா. தேர்ட் ஒன் நீங்களே ட்ரை பண்ணுங்கள். CH3 எடுத்திருக்கேன், CH3 எடுத்திருக்கேன், இந்த இடத்துல வந்து நான் ஒரு டெர்ஷரி ஆல்கஹால் எடுத்திருக்கேன். ஓகே கார்பனுக்கு வந்து மூணு சைட்லேயும் வந்து கார்பன் செயின் இருக்குது, ஸோ இது வந்து ஒரு டெர்ஷரி. ஸோ இந்த இடத்துல இது வந்து ஒரு OH. ஐம் சாரி இது கொஞ்சம் பிளர்ராக இருக்குது, ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் பாருங்கள் OH இருக்குது, இது வந்து ஆல்ஃபா கார்பன், இது பீட்டா, இதுவும் பீட்டா கார்பன், இதுவும் பீட்டா கார்பன், மூணு பீட்டா கார்பன் இருக்குது. ஸோ என்ன ஆகும், 20% ஆஃப் H3PO3 எடுத்தேன்னா 378 கெல்வினில் என்ன ஆகும்னாக்கா, இந்த ஆல்ஃபா கார்பனில் இருக்க OH பிரேக் ஆகிட்டு எனி ஒன் பீட்டா கார்பன் இருக்க ஹைட்ரோஜனை பிரேக் பண்ணும். ஓகே ஏதாச்சும் ஒரு ஹைட்ரோஜன் பிரேக் பண்ணும், நான் இந்த ஹைட்ரோஜன் பிரேக் பண்ணதுன்னு நினச்சிக்கிறேன். அப்போ என்ன ஆகும், இந்த இடத்துல CH3லேருந்து ஒரு H போயிடுச்சுன்னா CH2 மாறிடும், இந்த இடத்துலேருந்து ஒரு OH வெளியே வந்துடும். ஸோ இந்த H+ இந்த OH மைனஸும் சேர்ந்து H2O ஃபார்ம் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடும். இப்போ இந்த இடத்துல கார்பனுக்கு 1, 2, 3 பாண்ட் தான் ஃபார்ம் ஆகிருக்கு, இன்னும் ஒரு பாண்ட் தேவைப்படுது. இந்த இடத்துல கார்பனுக்கு ரெண்டு பாண்ட் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு பாண்ட் தேவைப்படுது. ஸோ என்ன பண்ணி இந்த ரெண்டு கார்பனும் டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணிக்கும். சரி ஸோ அதான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ லெஃப்ட்லேயும் CH3, ரைட்லேயும் CH3, இந்த இடத்துல OH இருக்குது, சி டபுள் பாண்ட் ஆகிடுச்சு, இந்த இடத்துல OH வராது ஆக்சுவலாக. ஓகே அந்த OH வந்து டெலீட் பண்ணிவிடுங்க. ஓகே இந்த இடத்துல OH வராது, இந்த இடத்துல என்ன ஆகும், OH வந்து வாட்டராக வெளியே வந்துடும். சரியா ஸோ அதை நான் எடுக்க மறந்துட்டேன் வேறு ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல OH வராது. சரியா மற்றபடி இந்த ரியாக்ஷன் இஸ் அப்சல்யூட்லி கரெக்ட்.
2 methyl prop 1 ena வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஓகே புரிஞ்சா சோ திஸ் இஸ் ஆல் அபௌட் யுவர் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் இது வரைக்கும் எந்த டவுட்டும் இல்லைல்ல ஓகே ஸோ இப்போ இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது இந்த டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நமக்கு எப்போ நடக்கும்னாக்கா ஒன்லி யூஸ் ப்ரோட்டிக் ஆசிட் ப்ரோட்டிக் ஆசிட்னா என்னென்னா ஒன்றும் இல்லை தட் ஆசிட் விச் கேன் ரிலீஸ் ஹெச் ப்ளஸ் அயோன் ஓகே எந்த ஆசிட்லாம் உங்களுக்கு ஹெச் ப்ளஸ் அயோன் ரிலீஸ் பண்ணுமோ அந்த ஆசிடெல்லாம் என்ன சொல்லிடுறோம் ப்ரோட்டிக் ஆசிட்னு சொல்கிறோம் ஓகே அண்ட் இந்த டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நடக்கணும்னா நீங்கள் ப்ரோட்டிக் ஆசிட் யூஸ் பண்ணால் மட்டும்தான் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நடக்கும் ஓகே ப்ரோட்டிக் ஆசிடோட எக்ஸாம்பிள் HCl, H2SO4, HNO3, H3PO3, H3PO4 இதெல்லாமே வந்து ப்ரோட்டிக் ஆசிட் நீங்கள் லூவிஸ் ஆசிடோ இல்லை லூவிஸ் ஆசிட் இல்லை மற்ற எந்த கைண்ட் ஆஃப் ஆசிட் எடுத்தாலுமே உங்களுக்கு இந்த ரியாக்ஷன் நடக்காது டீஹைட்ரேஷன் நடக்கணுனாக்கா யூ ஷுட் யூஸ் ப்ரோட்டிக் ஆசிட் ஓகே ஸோ நவ் இப்போ நம்ம வந்து எப்படி வந்து இது நடக்குதுன்னு மெக்கானிசம் பார்ப்போம் இந்த டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நடக்கிற மெக்கானிசம் பார்ப்போம் ரொம்ப ஈஸி தான் ரொம்ப ஈஸியாக புரிய வச்சிடறேன்னா சி நான் என்ன சொன்னேன் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நடக்கணுனாக்கா வி நீட் டு யூஸ் அ ப்ரோட்டிக் ஆசிட் சொன்னேன்ல ஸோ ப்ரோட்டிக் ஆசிட் எடுக்கணும்னா என்ன அர்த்தம்னா அந்த சொல்யூஷனில் கண்டிப்பாக ஹெச் ப்ளஸ் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் ஓகே தெர் வில் பி அ ஹெச் ப்ளஸ் அயோன் இன் தட் சொல்யூஷன் ஸோ ஃபார் தட் ரீசன் ஒன்லி நம்ம ப்ரோட்டிக் ஆசிட் எடுத்திருக்கோம் சரியா இப்போ இந்த இடத்துல ஒரு ஆல்கோஹால் எடுத்திருக்கேன் CH3 CH2 OH எடுத்திருக்கேன் ஓகே ஸோ இந்த ஆல்கோஹாலில் ரெண்டு லோன் பேர் இருக்குது கரெக்டாக ஸோ நல்லா கவனிங்க இந்த இடத்துல ஆக்சிஜன் கிட்டே எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது அண்ட் உங்களோட சொல்யூஷனில் ஆல்கோஹால் சொல்யூஷனில் உங்கள் ப்ரோட்டிக் ஆசிட் சொல்யூஷனில் ஹெச் ப்ளஸ் அயோன்ஸ் வந்து ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்குது கரெக்டாக ஸோ இந்த ஹெச் ப்ளஸ் அயோன் என்ன பண்ணும் ஆப்வியஸாக போயிட்டு இந்த ஆக்சிஜன் கூட போயிட்டு என்ன பண்ணும் ரியாக்ட் பண்ணிக்கும் ஓகே ரியாக்ட் பண்ணிவிட்டு இது ரெண்டும் வந்து ஒரு பாண்ட் ஃபார்ம் பண்ணிவிடும் ஓகே ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஓகே ஸ்டெப் ஒன்று என்ன ஆகும்னாக்கா ஹெச் ப்ளஸ் போய் ரியாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு CH3 அப்படியே இருக்குது CH2 அப்படியே இருக்குது OH அப்படியே இருக்குது ஒரே ஒரு லோன் பேர் வந்துடும் அண்ட் ரெண்டு எலக்ட்ரானில் ஒரு எலக்ட்ரான் ஹைட்ரோஜன் கூட பாண்ட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து பாசிட்டிவ் சார்ஜாக ஆகிடுச்சு OH வந்து ஐ மீன் இந்த ஆக்சிஜன் வந்து பாசிட்டிவ் சார்ஜாக ஆகிடுச்சு அதாவது இதுக்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா எலக்ட்ரான்ஸ் இருக்குது ஓகே ஸோ இந்த இந்த ஸ்டேட் இஸ் கோயிங் டு பி அன்ஸ்டேபிள் வை பிகாஸ் ஆக்சிஜன் என்ன பண்ணும் மேக்ஸிமம் யார்கிட்டையாச்சும் இருந்து ஒரு எலக்ட்ரானை வாங்கிட்டு இல்லாட்டி என்ன பண்ணும் ஒரு எலக்ட்ரான் யார்கிட்டயும் வாங்கிட்டு இது வந்து லோன் பேர் ரெண்டு லோன் பேர் வச்சுக்க ட்ரை பண்ணும் ஓகே அப்படி இல்லாட்டி இருக்க ஒரு எலக்ட்ரான் இந்த ஹைட்ரோஜன் கிட்டேருந்து பிடுங்கிட்டு என்ன பண்ணிடும் ஹைட்ரோஜனை ரிலீஸ் பண்ணிவிடும் கரெக்டாக பட் இந்த இடத்துல வந்து இது ஹைட்ரோஜன் கிட்டேருந்து வாங்கிட்டாக்கா நோ சேஞ்ச் கரெக்டாக ஒரு ஒரு வேலை என்ன ஆச்சு இந்த இடத்துல இந்த ஹைட்ரோஜன் கிட்டேருந்து எலக்ட்ரானை வாங்கிடுச்சு ஓகே வாங்கிட்டேனாகும் இதுக்கு ரெண்டு லோன் பேர் கிடச்சிரும் ஹெச் ப்ளஸ் ரிலீஸ் ஆகிடும் கரெக்டாக இது பழையபடிக்கு இந்த ரியாக்ஷனாகவே மாறுது கரெக்டாக ஸோ இப்போ தான் ஹைட்ரோஜன் கிட்டேருந்து கஷ்டப்பட்டு ஒரு பாண்ட் ஃபார்ம் பண்ணுச்சு ஓகே அகெயின் அந்த ஹைட்ரோஜனை எப்படி ரிலீஸ் பண்ணும் ரிலீஸ் பண்ணாது கரெக்டாக அப்போ ஆப்வியஸாக இப்போ ஆக்சிஜனுக்கு என்ன செகண்ட் சான்ஸு நோ அதவே இந்த கார்பன் கிட்டேருந்து என்ன பண்ணணும் ஒரு எலக்ட்ரானை பிடுங்கிட்டு இதுக்கு வந்து சேஃபாக மாறணும் ஓகே பிகாஸ் ஆக்சிஜன் எப்போது பாசிட்டிவ் சார்ஜில் இருக்க சத்தியமாக விரும்பவே விரும்பாது ஓகே ஸோ அப்போ என்ன பண்ணும் இந்த ஹைட்ரோஜனை ரிமூவ் பண்ண முடியல அப்போ ஆப்வியஸாக என்ன பண்ணிடும் கார்பன் கிட்டேருந்து ஒரு எலக்ட்ரானை பிடுங்கிட்டு இது வந்து ஃப்ரீயாக ட்ரை பண்ணும் ஓகே ஸோ அதுதான் நடக்க போகுது ஆக்சுவலாக என்ன ஆகும் கார்பன் கிட்ட இருக்க இந்த எலக்ட்ரானை ஆக்சிஜன் வந்து பிடுங்கிடும் பிடுங்கிட்டு இது எப்பவும் போல் H2O ஃபார்ம் பண்ணிடும் ஓகே ஸோ என்ன செகண்ட் ஸ்டெப் பாருங்கள் செகண்ட் ஸ்டெப் என்ன நடக்குது பிரேக் டவுன் ஆஃப் பாண்ட் பிட்வீன் கார்பன் அண்ட் ஆக்சிஜன் நடக்க போகுது ஓகே ஸோ இதுதான் உங்களோட எலக்ட்ரோஃபிலிக் ரியாக்ஷனோட மெக்கானிசம் கரெக்டாக ஸோ எப்படி பாண்ட் பிரேக் ஆச்சு பாருங்கள் ஆக்சிஜனுக்கும் கார்பனுக்கும் நடுவில் ஓகே ஸோ என்ன ஆச்சு கார்பன் கிட்டேருந்து ஒரு எலக்ட்ரானை வாங்கிட்டு ஆல்ரெடி ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது ஸோ ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ஒரு லோன் பேர் ஃபார்ம் ஆகிடுச்சு ரெண்டு ஹைட்ரோஜன் இருக்குது ஸோ இது வந்து வாட்டர் ஓகே ஸோ ரிமூவல் ஆஃப் வாட்டர் இஸ் நோன் அஸ் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ரியாக்ஷனோட மெக்கானிசமும் வருது ஓகே ஸோ இப்போ என்ன ஆகிடுச்சு கார்பன் வந்து எப்படி இருக்குது பாசிட்டிவ் சார்ஜ் வந்துடுச்சு ஓகே ஸோ இப்போ ஆப்வியஸ்லி கார்பனும் இந்த ஸ்டேட்டில் இருக்குமா இருக்காது கார்போ கேட்டையோன் எப்போவும் வந்து ஸ்டேபிள் கிடையாது ஓகே இப்போ என்ன பண்ணும் இது ஆல்ஃபா கார்பன் இது பீட்டா கார்பன் ஓகே ஸோ என்ன பண்ணுன்னா ஆல்ஃபா கார்பன் என்ன பண்ணும் பீட்டா கார்பன் கிட்டேருந்து இங்கே பாரு நான் ஆல்ரெடி ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கேன் உங்ககிட்ட இருக்க ஒரு ஹைட்ரோஜனை நீ தூக்கி போட்டுரு ஓகே உங்ககிட்ட இருக்க ஹைட்ரோஜனை தூக்கி போட்டுட்டு என் கூட ஒரு பாண்ட் ஃபார்ம் பண்ணிக்கோ நம்ம ரெண்டு பேரும் ஸ்டேபிள் ஆகிடலாம் தட் வில் பி த டீல் பிட்வீன் தீஸ் டூ கார்பன் ஆல்ஃபா கார்பன் அண்ட் பீட்டா கார்பன் ஓகே ஸோ என்ன ஆகிடுச்சு அதே மாதிரி இந்த கார்பன் சொன்ன மாதிரி அந்த ஹைட்ரோஜனை இந்த கார்பன் வந்து தூக்கி செவிட்டி அடிச்சிடும் வெளியே போச்சுன்னா ஹெச் ப்ளஸ் ஆகிடும் ஹைட்ரோஜன் கிட்டேருந்து ஒரு எலக்ட்ரானை பிடுங்கிட்டு ஹெச் ப்ளஸ் மேக் பண்ணிவிடும் அண்ட் இப்போ இது ஹாப்பிலி இது ரெண்டும் டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்டேபிள் ஆகிடும் ஸோ ஈத்தீன் வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு ஓகே ஸோ திஸ் இஸ் ஹவ் ஸோ இந்த ஹெச் ப்ளஸ் தான் என்னது உங்களுக்கு அந்த சொல்யூஷனில் சுற்றிக்கிட்டே இருக்குது இந்த ஹெச் ப்ளஸ் போயிட்டு என்ன பண்ணோம் திருப்பி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் போய் ரியாக்ட் பண்ணோம்
திருப்பி இந்த சைக்கிள் நடக்கும், திருப்பி எச் ப்ளஸ் வரும், திருப்பி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் போயிடும். ஓகே, ஸோ இன் திஸ் வே உங்கள் மெக்கானிசம் நடக்குது. ஓகே, நான் சிம்பிளாக இந்த ரியாக்ஷனை வச்சு தான் உங்களுக்கு மெக்கானிசம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த ரியாக்ஷனோட மெக்கானிசம் தான் நான் உங்களுக்கு கீழே சொல்லி கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இப்படி தான் வந்து உங்கள் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் வந்து நடக்குது. ஓகே, புரிஞ்சா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஆக்சிடேஷன் ரியாக்ஷன் பார்ப்போம். ஆக்சிடேஷன் என்னது? ஆப்வியஸ்லி அடிஷன் ஆஃப் ஆக்சிஜன் ஆர் ரிமூவல் ஆஃப் ஹைட்ரோஜன் இஸ் நோன் அஸ் ஆக்சிடேஷன் ரியாக்ஷன். ஸோ இப்போ நம்ம ஃபோர்த் ரியாக்ஷன் பார்க்க போகிறோம், அண்ட் லாஸ்ட் ரியாக்ஷனும் சொல்லிக்கலாம். ஸோ ஒரு ஆக்சிஜனை ஆட் பண்ணிவிட்டு இல்லை ஒரு ஹைட்ரோஜனை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஆக்சிடேஷன் ரியாக்ஷனை கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல நான் ஒரு ஆல்கோஹாலை எடுத்திருக்கேன். ஓகே, ஐம் கன்சிடரிங் அன் ஆல்கோஹால் யோர். இந்த ஆல்கோஹாலில் ஓகே நான் ஆக்சிடேஷன் ரியாக்ஷன் நடத்தணும். அப்போ என்ன பண்ணணும்னா, சைமல்டேனியஸாக நான் வந்து இந்த கார்பன் ஆக்சிஜன் பாண்டையும் இந்த கார்பன் ஹைட்ரோஜன் பாண்டையும் பிரேக் பண்ணுறேன். ஓகே, அப்போ என்ன ஆகுதுனாக்கா, எனக்கு இந்த ஆச்சு, இந்த இடத்துல ஹைட்ரோஜன் வெளியே போயிடுச்சு, இந்த இடத்துல ஆக்சிஜன் வெளியே போயிடுச்சு. ஓகே, அப்போ என்ன ஆகும், எனக்கு வந்து ஒரு கார்போனில் கம்பவுண்ட் வந்து ஃபார்ம் பண்ணும். ஓகே, கார்பனுக்கு இந்த இடத்துல டபுள் பாண்ட் இருக்கும். ஒன் மினிட், இந்த இடத்துல வந்து கார்பன் ஆக்சிஜன் கிடையாது, கார்பன் ஆக்சிஜன் ஹைட்ரோஜன் எழுதிக்கோங்க. ஓகே, ஓஹெச் பாண்ட். ஸோ என்ன ஆச்சு, இந்த இடத்துல எச் வந்து பிரேக் ஆகிடும், இந்த இடத்துல கார்பனுக்கும் ஹைட்ரோஜனுக்கும் நடுவில் இருக்க பாண்ட் பிரேக் ஆகிடும். இப்போ கார்பனுக்கு மூணு பாண்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு, ஆக்சிஜனுக்கு ஒரே ஒரு பாண்டு தான் இருக்குது. ஓகே, கார்பன் என்ன பண்ணும், நாலு பாண்டில் இருக்க தான் விரும்பும். அதே மாதிரி ஆக்சிஜன் என்ன பண்ணும், ரெண்டு பாண்டில் இருக்க விரும்பும். ஓகே, ஸோ என்ன பண்ணும், இது ரெண்டும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கார்பன் டபுள் பாண்ட், ஐ மீன் கார்பனுக்கு ரெண்டு பாண்ட் அண்ட் ஆக்சிஜனுக்கும் கார்பனுக்கும் நடுவில் ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகிடும். ஓகே, திஸ் இஸ் யுவர் கார்போனில் கம்பவுண்ட். ஓகே, அப்போ இந்த கம்பவுண்ட்லேருந்து நம்ம வந்து ஆல்டிஹைடும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், கீட்டோனும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இன்ஃபேக்ட் கார்பாக்சிக் ஆசிடும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி இது மூணு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது பார்ப்போம். பட் ஆக்சிடேஷனில் இன் ஜென்ரல் என்ன நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, டைரக்ட்லி ரெண்டு பாண்டாக பிரேக் ஆகும், கார்பன் ஹைட்ரோஜன் பாண்டாக பிரேக் ஆகும், ஆக்சிஜன் ஹைட்ரோஜன் பாண்டாக பிரேக் ஆகும். பிரேக் ஆகிட்டு உங்களுக்கு கார்போனில் காம்பவுண்ட் வந்து ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ எப்படி வந்து ஆல்டிஹைட் அண்ட் கார்பாக்சிக் ஆசிட் ஆகுதுன்னு பார்ப்போம். சி, இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து இந்த ஆசிட் எடுத்துட்டேன், லெட்டஸ் கன்சிடியூம் ஐ மீன் ஆல்கோஹால் எடுத்துட்டேன். ஓகே, ஸோ கொச்சன்னு இருக்குது, நான் சொல்கிறத மட்டும் கவனிங்க, அதுக்கப்புறம் இல்லை இருக்க எல்லாண்டமும் உங்களுக்கு புரியும். சரியா? ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிறத மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட்டு இந்த ஆல்கோஹால் மட்டும் பாருங்கள். ஓகே, வி ஆர் ஹேவிங் அன் ஆல்கோஹால். ஓகே, இந்த இடத்துல நான் CH3 போட்டிருக்கேன், இந்த இடத்துல OH போட்டிருக்கேன், அதுக்கு காரணம் இருக்குது. சரியா? ஸோ இப்போ இந்த கம்போனண்ட்டை நான் ஆக்சிடைஸ் பண்ணுறேன். ஓகே, ஆக்சிடைஸ் பண்ணுறதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, நான் இந்த இடத்துல இந்த ஹைட்ரோஜன் பாண்டை பிரேக் பண்ணிட்டேன். ஓகே, அண்ட் இந்த இடத்துல இருக்க ரெண்டு ஹைட்ரோஜனில் ஒரு ஹைட்ரோஜனை ரிமூவ் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆகும், நல்லா கவனிங்க, இந்த ஹைட்ரோஜனை பிரேக் பண்ணிட்டேன் அண்ட் இந்த ஹைட்ரோஜனை பிரேக் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆகும், CH3 அப்படியே இருக்குது, இந்த இடத்துல ஒரே ஒரு ஹைட்ரோஜன் பாண்ட் இருக்குது, CH இருக்குது, கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவில் டபுள் பாண்ட் வந்துடும், ஓ வந்துடும். சரியா? ஸோ CH3 CHO வந்துடும். ஓகே, ஸோ இது என்னது, நத்திங் பட் யுவர் ஆல்டிஹைட். ஓகே, ஸோ இதை வந்து நான் ஆக்சிடைஸ் பண்ணேன்னா டைரெக்டாக ஆல்டிஹைட் கிடைக்குது. ஓகே, ஸோ அதுவே நான் இந்த ஆல்டிஹைடை திரும்பவும் ஆக்சிடைஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த ஆல்டிஹைடை நான் திரும்பவும் ஆக்சிடைஸ் பண்ணுறேன், பட் இந்த வாட்டி என்ன பண்ண போகிறேன், அடிஷன் ஆஃப் ஆக்சிஜன் பண்ண போகிறேன். ஓகே, இந்த இடத்துல ரிமூவல் ஆஃப் ஹைட்ரோஜன் பண்ணி நான் ஆக்சிடைஸ் பண்ணேன், இந்த இடத்துல என்ன பண்ணேன், ஆக்சிஜனை ஆட் பண்ணி நான் வந்து ஆக்சிடைஸ் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும், CH3 COOH மாறிடுமா? ஆப்வியஸ்லி ஏற்கனவே ஒரு ஆக்சிஜன் இருக்குது, இது கூட இன்னொரு ஆக்சிஜன் போட்டால் CH3 COOH, இது என்னது, கார்போக்சிலிக் ஆசிட். ஓகே, ஸோ ஒரு ஆல்கோஹாலை நான் டைரெக்டாக ஆக்சிடைஸ் பண்ணிட்டேன் பை ரிமூவிங் அ ஹைட்ரோஜன்னாக்கா என்ன ஆச்சு, எனக்கு ஆல்டிஹைட் ஃபார்ம் ஆச்சு. இந்த ஆல்டிஹைடை இஃப் ஐ எம் அகெயின் ஆக்சிடைசிங் பை அடிஷன் ஆஃப் ஆக்சிஜன், அப்போ எனக்கு வந்து கார்போக்சிலிக் ஆசிட் கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ இது வந்து ரெண்டு கேஸ், ஃபர்ஸ்ட் கேஸ் இது, செகண்ட் கேஸ் இது. ஓகே, ஸோ நம்ம ஆல்கோஹால்லேருந்து டைரெக்டாகவும் என்ன பண்ணிக்கலாம், கார்பாக்சிக் ஆசிட் கொண்டு வந்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஆல்கோஹால்லேருந்து நம்ம டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், ஆல்டிஹைட் கொண்டு வந்துக்கலாம். எப்போ ஆல்டிஹைட் டைரெக்டாக கொண்டு வர முடியும்னா, இஃப் யூ ஆர் யூஸிங் அ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். ஓகே, வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டை ஆல்கோஹால் கூட யூஸ் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு ஆல்டிஹைட் கிடைக்கும். ஓகே, அதுவே இந்த ஆல்கோஹால் கூட ஒரு ஸ்ட்ராங் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக கார்பாக்சிக் ஆசிட் கிடைக்கும். ஓகே, ஒருவேளை உங்களுக்கு ஆல்டிஹைட்லேருந்து கார்பாக்சிலிக் ஆசிட் ஃபார்ம் பண்ணணும்னா எந்த ஆக்சிடைசிங் ஏஜென்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அது இட் கேன் பி வீக் ஆர் இட் கேன் பி ஸ்ட்ராங். சரியா? ஸோ நல்லா கவனிங்க, ஆல்கோஹால்லேருந்து ஆல்டிஹைட் க்ரியேட் பண்ணணும்னாக்கா வீக், ஆல்கோஹால்லேருந்து கார்பாக்சிலிக் ஆசிட் வேணும்னா ஸ்ட்ராங். கார்பாக்சிலிக் ஆசிட்க்கும் ஆல்டிஹைடுக்கும்னாக்கா எனி ஆக்சிடைசிங் ஏஜென்ட். ஓகே,
ஸோ திஸ் இஸ் த சைக்கிள். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டில் என்னென்ன வரும்னு பார்ப்போம். ஸோ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டில் மூணு இம்பார்ட்டண்ட் கம்போனன்ட்ஸ் இருக்குது. ஓகே, ஒன்று வந்து குரோமியம் ட்ரை ஆக்சைட் PCRO3. ஓகே, குரோமியம் ட்ரை ஆக்சைட் இஸ் அ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். செகண்ட் அண்ட் வெரி இம்பார்ட்டண்ட் கம்போனன்ட் PCC, விச் இஸ் நத்திங் பட் பைரிடீனியம் குளோரோ குரோமேட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்கள் சிபிஎஸ்சியில் ரொம்ப இதை பற்றி கேட்பாங்க. இப்போ ஆப்ஜெக்டிவ்லலாம் வந்திருக்கனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஆப்ஜெக்டிவ்ல டேரெக்டாக PCCனா என்னென்னு கேட்பாங்க, அண்ட் இதோட மிக்சிங்கில் என்னென்ன கம்பவுண்ட்ஸாக இருக்குன்னு கேட்பாங்க. ஓகே, பைரிடீனியம் குளோரோ குரோமேட் PCC. ஓகே, ஸோ இது ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா, இது இட் இஸ் அ மிக்சர் ஆஃப் பைரிடின். பைரிடின் என்ன, உங்கள் பென்சின் ரிங் கூட டேரெக்டாக என்ன பண்ணிவிடும், இஃப் யூ ஆர் ஆடிங் அ நைட்ரோஜன் குரூப், ஓகே, தென் இட் வில் பிகம் பைரிடின். ஓகே, பைரிடின் ப்ளஸ் HCl ப்ளஸ் CrO3, இது மூணுத்தையும் நம்ம கலந்தோம்னா பைரிடீனியம் குளோரோ குரோமேட் கிடைக்கும். இட்ஸ் இஸ் அ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். அண்ட் தேர்ட் ஒன் வந்து பவுடர்ட் காப்பர். ஓகே, அட் 573 கெல்வின் யூஸ் பண்ணிங்கன்னா வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். ஸோ இந்த மாதிரி வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் எடுத்தோம்னா, நம்ம ஆல்கோஹால் கூட போட்டோம்னா டேரெக்டாக நமக்கு என்ன பண்ணிடும், CH3COO ஆல்டிஹைட் கிடச்சிரும். ஒருவேளை இதே வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டை நம்ம இந்த ஆல்டிஹைட் கூட போட்டோம்னா யூ வில் கெட் கார்பாக்சிக் ஆசிட். ஓகே, நம்ம ஸ்ட்ராங் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டில் என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். ஒன்று ஆசிடிக் KMnO4, அதர்வைஸ் K2CR2O7. ஓகே, K2O2ல அது K2CR2O7 வரும். அண்ட் இந்த இடத்துல ஸ்ட்ராங் H+. ஓகே, ஸோ ஆசிடிக் KMnO4, K2CR2O7, அது K2O2O7 இல்லை, K2CR2O7 அண்ட் H+, ஸ்ட்ராங் H+. இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்ட்ராங் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எப்படி ரியாக்ஷன் பண்ண போதுன்னு பார்ப்போம். சி, ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆல்கோஹோல் எடுத்திருக்கேன், ப்ரைமரி ஆல்கோஹோல் எடுத்திருக்கேன். ஓகே, இஃப் ஐ எம் யூஸிங் அ CrO3, CrO3 இஸ் அ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் சொன்னேன், கரெக்டாக. ஸோ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் என்ன பண்ணோம், ஆல்டிஹைட் ஃபார்ம் பண்ணணும்னு நம்ம பார்த்தோம், கரெக்டாக. ஸோ அதான் நடக்குது. ஒருவேளை ஒரு ப்ரைமரி ஆல்கோஹால் கூட ஒரு வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட் எடுத்தனா எனக்கு ஆல்டிஹைட் கிடைக்குது. ஓகே, என்ன ஆகுது, ஆக்சுவலாக இந்த H பாண்ட் வந்து பிரேக் ஆகிடுச்சு, இந்த H பாண்ட் வந்து பிரேக் ஆகிடுச்சு. கார்பன் கூட இருக்க H பாண்டும் ஆக்சிஜன் கூட இருக்க H பாண்டும் பிரேக் ஆகிடும். ஓகே, கார்பன் கூட இருக்க H பாண்டும் ஆக்சிஜன் கூட இருக்க H பாண்டும் பிரேக் ஆகிட்டு CH2க்கு பதிலாக CHO இருக்கும். ஆக்சிஜனுக்கும் கார்பனுக்கும் நடுவில் டபுள் பாண்ட் இருக்கும். ஸோ விச் இஸ் அண்ட் ஆல்டிஹைட். ஓகே, ஸோ இதே மாதிரி திரும்பவும் என்ன பண்ணுறேன், நான் இன்னொரு கம்பவுண்ட் எடுக்கிறேன், CH3CH டபுள் பாண்ட் CH CH2. ஓகே, இதுவும் வந்து என்னது, ப்ரைமரி ஆல்கோஹால் தான், கரெக்டாக. ஏன்னா ஆக்சிஜன் ஆல்கஹால் அட்டாச்சாக இருக்க கார்பன் கூட ஒரே ஒரு கார்பன் செயின் தான் இருக்குது. ஓகே, ஸோ இட் இஸ் ஆல்சோ அ ப்ரைமரி ஆல்கோஹால். இது கூட அகெயின் நான் வந்து PCC எடுக்கிறேன். PCC ஒன்று, PCC இஸ் ஆல்சோ அன் வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். அப்போ கண்டிப்பாக இது ரியாக்ஷனில் என்ன கிடைக்கும், ஆல்டிஹைட் கிடைக்கும். எப்படி கிடைக்கும், ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரோஜனுக்கும் நடுவில் இருக்க ஹைட்ரோஜன் ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி கார்பன் விச் இஸ் அட்டாச் டு திஸ் OH குரூப், இதில் இருக்க ஒரு ஹைட்ரோஜன் வெளியே வந்துடும். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகும், CH3CH டபுள் பாண்ட் CH. ஓகே, CH2க்கு பதிலாக வெறும் CH இருக்கும், அண்ட் OH பதிலாக வெறும் O இருக்கும். ஓகே, ஸோ இதில் இருக்க ஒரு ஹைட்ரோஜன் காலி, இதில் இருக்க ஒரு ஹைட்ரோஜன் காலி, ஸோ CHO வரும், விச் இஸ் யுவர் ஆல்டிஹைட் அகெயின். ஓகே, புரிஞ்சா? ஸோ இப்போ பாருங்கள் இது, ஓகே, திஸ் ஒன் இந்த ரியாக்ஷன் பாருங்கள், CH3CH CH2 OH. ஓகே, இப்போ இது வந்து ப்ரைமரி ஆல்கோஹோலா செகண்டரி ஆல்கோஹோலா, திஸ் இஸ் யுவர் செகண்டரி ஆல்கோஹால், கரெக்டாக. செகண்டரி ஆல்கோஹால் கூட என்ன பண்ணுறேன், நான் CrO3 எடுக்கிறேன். ஓகே, ஸோ சிமிலர்லி என்ன ஆகும், இது ஒரு வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டாக என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இந்த OH-ல இருக்க ஒரு ஹைட்ரோஜன் போகும். ஓகே, அதுக்கப்புறம் என்னாகும், உங்கள் ஹைட்ரோஜன் அந்த கார்பனில் இருக்க ஒரு ஹைட்ரோஜன் போகும். ஓகே, OH-ல இருக்க ஒரு ஹைட்ரோஜன் அண்ட் கார்பனில் இருக்க ஒரு ஹைட்ரோஜன் போகும். அப்போ என்னாகும், டேரெக்டாக CH3 இந்த கார்பனும் ஆக்சிஜன் டபுள் பாண்டில் வந்துடும், OCH3, விச் இஸ் நத்திங் பட் யுவர் கீட்டோன். அப்போ என்ன சொல்லிக்கலாம், செகண்டரி ஆல்கோஹால் நமக்கு வந்து என்ன பண்ணிடும், கீட்டோன் கொடுக்கும். செகண்டரி ஆல்கோஹால் வில் கிவ் யூ கீட்டோன். பட் எந்த கண்டிஷன்லையுமே உங்கள் டெர்ஷரி ஆல்கோஹால் தே வில் நெவர் ஃபார்ம் யுவர் ஆல்டிஹைட் ஆர் கீட்டோன், சரியா? நீங்கள் டெர்ஷரி ஆல்கோஹால் எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு ஆல்டிஹைடுமே கொடுக்காது, கீட்டோனும் கொடுக்காது. ப்ரைமரி ஆல்கோஹாலில் வந்து நம்ம இந்த ரியாக்ஷன் போட்டால் நம்ம ஆல்டிஹைட் கிடச்சிது, செகண்டரி ஆல்கோஹால் இந்த ரியாக்ஷன் நடத்தினோம்னா நமக்கு கீட்டோன் கிடச்சிது. பட் டெர்ஷரி ஆல்கோஹால் வில் நைதர் கிவ் ஆல்டிஹைட் நார் இட் வில் கிவ் கீட்டோம், சரியா? இது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எது எப்படி ஏன் அது வரமாட்டேங்கிறதை நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த ரியாக்ஷன் பாருங்கள், நான் அடுத்த ரியாக்ஷனில் உங்களுக்கு டெர்ஷரி ஆல்கோஹால் பற்றி சொல்கிறேன், சரியா? CH3CH2OH இதுவும் என்னது, ப்ரைமரி ஆல்கோஹால். இது கூட நான் வந்து ஒரு வேளை காப்பர் எடுத்துட்டேன். ஓகே, விச் இஸ் வாட்,
which is also a weak oxidizing agent. அப்போ என்ன ஆகும், இந்த ஆக்சிஜனில் இருக்க ஹைட்ரஜன் போயிடும், இந்த கார்பனில் இருக்க ஹைட்ரஜன் போகும். அப்போ சிஎஸ்ட்ரி சி ஓம் ஹெச்ஓ மட்டும் இருக்கும், சரியா? சிஎஸ்ட்ரி சிஹெச்ஓ விச் இஸ் யோ ஆல்டிஹைட். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள் இந்த மூணு இந்த ரெண்டு ரியாக்ஷன் லாஸ்ட்டாக பாருங்கள். இது வந்து ஒரு செகண்டரி ஆல்கோஹால், பிகாஸ் ஆல்கோஹால் சேர்ந்துருக்க ஆக்சிஜன், ஓகே, ஹைட்ராக்சைட் குரூப் ஆக்சிஜன் ஐ மீன் கார்பன் கூட ரெண்டு அதர் கார்பன் செயின் இருக்குது. ஸோ இட் இஸ் அ செகண்டரி ஆல்கோஹால். இது கூட இஃப் ஐ ஆம் ரியாக்டிங் த சேம் பவுடர்டு காப்பர் அட் 573 கெல்வின், விச் இஸ் அ வீக் ஆக்சிடைசிங் ஏஜென்ட். அதே மாதிரி என்னாகும், ஆக்சிஜன் கூட இருக்க ஹைட்ரஜன் கட் ஆகிடும், கார்பன் கூட இருக்க ஹைட்ரஜன் கட் ஆகும், சிஎஸ்த்ரீ சி சிஎஸ்த்ரீ டபுள் பாண்ட் ஓன்னு வந்துடுது, விச் இஸ் யோ கீட்டோம். ஓகே, நான் எப்படி பாண்டை பிரேக் பண்ணுறேன்னு பாருங்கள். கார்பன் கூட இருக்க ஒரு ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் கூட இருக்க ஒரு ஹைட்ரஜன் கட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கீட்டோன் வந்துடுச்சு. ஓகே, ஸோ இப்போ லாஸ்ட்டாக ஒரு இந்த ரியாக்ஷன் பாருங்கள், சிஎஸ்த்ரீ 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 ஓஹெச் இருக்குது. இது ஆப்வியஸ்லி என்னது, டர்ஷரி ஆல்கோஹால், கரெக்டாக? இது கூட நான் அதே மாதிரி காப்பர் எடுத்தேன்னா என்ன ஆகும்னா, சி நல்லா கவனிங்க, ஆக்சிஜன் கூட இருக்க ஒரு ஹைட்ரஜன் வெளியே வந்துடும், நோ இஷ்யூ. பட் கார்பன் கூட எந்த ஹைட்ரஜனுமே கிடையாது. ஓகே, அப்போ என்ன பண்ணணும், இது ஆப்வியஸாக பக்கத்தில் இருக்க கார்பன்கிட்டேருந்து ஒரு ஹைட்ரஜனும் பிடுங்கணும், கரெக்டாக? அப்போ இந்த ப்ராசஸ் இஸ் நோன் அஸ் பீட்டா எலிமினேஷன் ப்ராசஸ். நல்லா கவனிங்க, ஹைட்ரஜன் இங்கே இருக்குது, ஓகே, ஓஹெச்லேருந்து ஒரு ஹெச் ப்ளஸ் வந்துடுச்சு, பிரச்சனை இல்லை. இப்போ கார்பன் கூட எந்த ஒரு ஹைட்ரஜனுமே இல்லை, ஒரு ஹைட்ரஜன் இருந்துச்சுன்னா அதுலேருந்து எடுத்துருக்கலாம், பட் இந்த கார்பனுக்கு அட்ஜசண்ட்டில் இருக்க கார்பன்ஸ் கிட்டலாம் ஹைட்ரஜன் இருக்குது. ஓகே, அப்போ இந்த கார்பன் என்ன பண்ணும், இவங்கிட்ட இருக்க ஹைட்ரஜனை வந்து வெளியே துரத்தி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணிடுவாங்க. திஸ் இஸ் நோன் அஸ் பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன். அண்ட் எப்போலாம் பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடக்குதோ அப்போலாம் என்ன ஆகும், நமக்கு வாட்டர் ஃபார்ம் பண்ணணும்னு தெரியும், கரெக்டாக? வாட்டர் ஃபார்ம் பண்ணணும்னு தெரியும் நமக்கு, சரியா? ஸோ அப்போ எப்போலாம் பீட்டா எலிமினேஷன் ரியாக்ஷன் நடக்குதோ அப்போ வெறும் ஹெச் மட்டும் வராது, ஓஹெச்சும் சேர்ந்து ரிலீஸ் ஆகிடும். ஓஹெச் ரிலீஸ் ஆகிட்டு இந்த இடத்துல ஆல்ஃபா ஹைட்ரோஜன் இருக்குது, இந்த இடத்துல பீட்டா கார்பன் இருக்குது, பீட்டா கார்பன்லேருந்து ஒரு ஹைட்ரோஜன் ரிமூவ் ஆகிடும். ஸோ H2O வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும், டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் நீங்கள் இங்கேயும் பார்க்க முடியும். ஓகே, ஸோ எப்போலாம் டெர்ஷரி ஆல்கோஹால் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போலாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆல்கீன் தான் ஃபார்ம் ஆகும், ஓகே, ப்ளஸ் H2O உங்களுக்கு ரிமூவ் ஆகும். இந்த இடத்துல இருக்க ஓஹெச் வெளியே வந்துடும், இந்த இடத்துல இருக்க ஒரு ஹைட்ரோஜன், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மூணு பீட்டா கார்பனில் நான் இந்த கார்பன் எடுத்துக்கிறேன், இந்த கார்பனில் வந்து ஒரு வேளை ஹைட்ரஜன் வந்துடுச்சுனாக்கா ஓஹெச்சும் ஹெச்சும் சேர்ந்து H2O வந்து ரிமூவ் ஆகிடும். ஓகே, ஸோ மீதி என்ன இருக்குது, இந்த இடத்துல சிஎஸ்த்ரீ சிஎஸ்த்ரீ சிஎஸ்த்ரீ, இந்த இடத்துல சிஎஸ்த்ரீ இருக்குது. ஓகே, அண்ட் இந்த ஓஹெச் காலி. ஸோ இப்போ இந்த கார்பன் இந்த கார்பன் டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆல்கீன் ஃபார்ம் பண்ணிவிடும், சரியா? ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் அ ரியாக்ஷன். இந்த மாதிரி நாலு ரியாக்ஷனையும் நம்ம பார்த்தாச்சு. ஓகே, கிளியர்? இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு புரிஞ்சா? இதுதான் இன்றைக்கி கிளாஸ். இன்றைக்கி என்ன பார்த்தோம், நம்ம எலக்ட்ரோஃபில்லிக் நேச்சர் பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்னும் இது கம்ப்ளீட் ஆகலை, இன்னமும் ரியாக்ஷன்ஸாக ஒன்று ரெண்டு இருக்குது. முக்கியமாக இருக்க நாலு ரியாக்ஷன் பார்த்தோம். ஓகே, எப்படி கார்பனும் ஓஹெச் பாண்டும் எப்படி பிரேக் ஆகுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், நாலு ரியாக்ஷன் பார்த்தோம். ரியாக்ஷன் வித் ஹைட்ரோஜன் ஹாலைட், ரியாக்ஷன் வித் உங்களோட ப்ரைமரி செகண்டரி அண்ட் டெர்ஷரி ஆல்கஹால், அண்ட் ரியாக்ஷன் வித் ஃபாஸ்பரஸ் ப்ரோமைடு எப்படின்னு பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் டீஹைட்ரேஷன் ரியாக்ஷன் பார்த்தோம். லேட்டர் என்ன பார்த்தோம், அதோடய மெக்கானிசமும் பார்த்தோம். ஃபைனலாக வந்து ஆக்சிடேஷன் ரியாக்ஷன் பார்த்தோம். ஓகே, அதை பேஸ் பண்ணி நிறைய நியூமெரிக்கல்ஸ் பார்த்தோம், ஐ மீன் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பார்த்தோம். ஓகே, சி கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் தான் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ரெகுலராக ரிவைஸ் பண்ணிகிட்டு இருந்தால் தான் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் புரியும். ஏன்னா இந்த சாப்டரில் ஒரு மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் படிப்பீங்க, இதுக்கப்புறம் வர சாப்டரில் ஒரு மாதிரி படிப்பீங்க, இதுக்கப்புறம் வர சாப்டரில் ஒரு மாதிரி படிப்பீங்க. ஓகே, ஸோ எல்லாத்தையும் ப்ராப்பராக சம்மரைஸ் பண்ணி நீட்டாக வந்து நோட் புக்கில் எழுதி வைக்கிறது தான் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை படிக்கிறதுக்கு ஒரே வழி. ஓகே, ஸோ இஃப் யூ ஆர் நாட் ரிவைசிங் இட் ப்ராப்பர்லி, ஒரு நாலஞ்சு ரிவிஷனாச்சும் மினிமம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியராக இருக்கும். ஓகே, ஸோ பெட்டர் ரிவைஸ் ப்ராப்பர்லி அண்ட் NCERT வந்து படிச்சுட்டே வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இன்பில்ட் இன்டெப்த் நாலேஜ் கிடைக்கும், சரியா? அண்ட் கைஸ், இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாம், நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணுவோம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைன்னா அதையும் சொல்லலாம், இல்லை நல்லா இருந்துச்சுன்னா என்ன என்ன நல்லா இருந்துச்சு அதையும் நீங்கள் சொல்லலாம். ஸோ தட் அந்த விஷயத்தை நான் இன்னும் நல்லா உங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகே, அண்ட் அது போக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் ஷேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் சி த ரெஸ்பான்ஸ், எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கானுன்னு பாருங்கள். ஸோ எனக்கு வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து இன்னும் நிறைய ரெஸ்பான்ஸ் தேவைப்படுது, இன் ஆர்டர் டு கெட் மோர் மோட்டிவேஷன். ஓகே, ஓகே கைஸ், தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஹாவ் அ கிரேட் டே. ஜெய் ஹிந்த்.